ஹாய்ங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு மசாலா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அரைச்சி விட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு, அப்புறம் நம்ம சயின்ஸ் சென்டர் போய் சுற்றி பார்க்கலாம். நம்ம யூசுவலாக எப்பயும் மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுத்து வைக்காம, இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஜீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். 1 1/2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, கருவேப்பிலை. அப்புறம் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளி, 2 பூண்டு, ஒரு வரமிளகாய், தேங்காய் கொஞ்சம், சோம்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு இந்த வரமிளகா 1 நான் வச்சுருக்கேன். நீங்கள் 2, 3 கூட எடுத்துக்கலாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் இதை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 3/4வாசி வேக வச்சு எடுத்தால் போதும். அப்புறம் கடைசியாக வதக்கும் போது நம்மளுக்கு ஃபுல்லாக வெந்து போயிடும். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நான் அரைக்கும் போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன். இப்பயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் போட்டுட்டு, ஏற்கனவே உங்களுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் அரைக்கும் போதே வச்சுட்டிங்க அப்படின்னா, இந்த சாம்பார் தூள் அதெல்லாம் போட தேவையில்லை. நான் வந்து 1 தான் வச்சேன். அதனால் சாம்பார் தூள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா இதை வதக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து அதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். நம்ம உருளைக்கிழங்கும் ஏற்கனவே வேக வச்சு எடுத்துக்கிட்டதுனால இதை வந்து எவ்வளோ வதக்க முடியுமோ அவ்வளோ வதக்கிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கையிலேயே வச்சுக்கிட்டு எடுக்கிறதுனால என்னால் நல்லா கிண்டி விட முடியல. அப்புறம் கீழே வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். ஸோ எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த உருளைக்கிழங்கே நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா, சப்பாத்தி ரேப்பில் கூட வச்சு பசங்களுக்கு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம மெரின் சயின்ஸ் சென்டர் தான் போக போகிறோம். இது வந்து ஃப்ளோரிடாவில் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வந்து பீச், மியூசியம், லைட் ஹவுஸ் எல்லாமே இருக்கும். ஒரு 2 டேஸ் வந்து எல்லாத்தையுமே நம்ம சுற்றி பார்த்துடலாம். இங்கே வந்து பறவைகள் சரணாலயமும், அதுக்கப்புறம் வந்து இந்த டர்ட்டில் ஹாஸ்பிட்டலும் இருந்துச்சு. இங்கே பக்கத்தில் பீச்சில் அடிபட்டு அதுக்கப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்க பறவைகளை எடுத்துகிட்டு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி ஒரு 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் வரைக்கும் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமும் அதால் வந்து சாப்பிட முடியுதா, பறக்க முடியுதா அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் அதோட இடத்துல விடுறாங்க. இது வந்து 2004ல் ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேரி கெல்லர் அப்படிங்கிறவங்க வந்து 30 வருஷம் போல் இந்த மாதிரி பறவைகள், அடிப்பட்ட பறவைகள், அப்புறம் ஆமை இதெல்லாம் வந்து காப்பாற்றுறதுலேயே அவங்க வந்து அவங்களோட நேரத்தை செலவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த பேர் வச்சுருக்காங்க மேரி கெல்லர் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து திருக்க மீன் கூட இருந்துச்சு. அதுக்கு நம்ம கூட சாப்பாடு தரலாம். அவங்க ஒரு குட்டி மீன் துண்டு மாதிரி தராங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கையில் 2 விரலுக்கு நடுவில் வச்சுக்க சொல்கிறாங்க. அதுவே வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. என் பொண்ணு, பையன் எல்லார் கையிலையும் ஒன்று ஒன்று கொடுக்க சொன்னோம். அதுங்களும் ரொம்ப ஆசைப்பட்டுச்சு கொடுக்கறதுக்கு. ஆனால் இது வீடியோவில் வந்து பார்க்க சின்னதாக தெரியுது. ஆனால் நல்லா பெருசாக இருந்துச்சுங்க இந்த மீன். அது கிட்ட வரும்போது அவன் பயந்துட்டு கை எடுத்துட்டான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வச்சுக்கிட்டே இருந்தார். அது வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி பெருசாக ஒரு 4, 5 திருக்க மீன் இருந்துச்சு. எல்லா பசங்களும் இங்கே தான் இருந்துச்சு அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு. இது மேலே நின்றுக்கோ, கட்ட மேலே உள்ளே விழுந்துடாத மிக்ஸா. இன்னும் பயப்படுற சாப்பிட்டுக்கடா கீழே வரீங்களா? அதே ஒரு சாப்பிடுறது உட்காரு. இப்போ கொஞ்சம் இருக்காது என் பையன் சாப்பிடுங்க. டோர் பார் அது வரும் அப்படி சுற்றி அது வரும்போது கொடுப்போம். சர்வீஸ் ஃபஸ்ட்டு நான் கொடுத்துட்றேன்.
எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? Coming from the back. From the back. Watch. Oh, you got it. That's how simple it is. You want to try it? இங்கே வேணாண்டியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சீ ஹார்ஸ் தான். இங்கே தான் இருந்துச்சு. என் பொண்ணு ஒரு சீ ஹார்ஸ் புக்கை வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பா. இப்போ படிக்கிறா. முதல்ல குட்டி பிள்ளையா இருக்கும்போது வந்து படிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பா. அவளுக்கு வந்து அந்த சீ ஹார்ஸ் ரொம்ப பிடிக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அது ரொம்ப நேரம் அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தா. உங்கள் குழந்தைங்க உங்களோட சேர்ந்து பார்க்குறாங்க அப்படின்னா அதை பற்றி நான் சிலதை சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உலகத்திலேயே முதலாக குட்டியிடக்கூடிய ஆண் உயிரினம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடற்குதிரையும் அப்புறம் வந்து கடல் டிராகனும் தான். இந்த கடற்குதிரைக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட தலை வந்து குதிரையோட தலை மாதிரியும், உடம்பு வந்து மீன் மாதிரியும், வால் வந்து குரங்கோட வால் மாதிரி இருக்கும். இல்லை பாம்போட வால் கூட சொல்லலாம். இதோட முதுகு பகுதியில் ஃபின்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஃபின்ஸ் தான் வந்து இது நீந்துவதற்கு ரொம்ப உதவுது. இந்த ஃபின்ஸ் வந்து ஒரு வட்ட வடிவத்தில் தான் சுழற்சி ஆகும். இந்த ஃபின்ஸ் ஒரு குட்டி காற்றலை போல தோற்றமளிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து கடல் பாறையில் அப்புறம் கடலில் இருக்க புல் அதில் தான் வாழும். சில கடல் குதிரைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். சிலது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு பெரிய கடற்குதிரையோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 35 சென்டிமீட்டர் வரைக்கும் வளருமா. இது வந்து 36லேருந்து 40 வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கடற்குதிரை. இதோட வாய் பார்த்திங்கன்னா நீளமான மூக்கு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து குட்டி குட்டி மீன் அப்புறம் இறால் இதெல்லாம் தான் சாப்பிடும். ஒரு நாளைக்கு இது வந்து 3000 இறால் வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த புக்கில் வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அது இறால் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 35 சென்டிமீட்டர் உள்ள கடற்குதிரை வந்து ஒரு நாளைக்கு 3000 இறால் சாப்பிடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த அப்பா கடற்குதிரை கிட்ட ஒரு கங்காரு பவுச் மாதிரி இருக்குது அதோட வயிற்றில். இந்த அம்மா கடற்குதிரை வந்து அதுக்கிட்ட இருக்கிற எக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த ஹோல் வழியாக அந்த அப்பா குதிரை கிட்ட வச்சிருது. அது ஒரு 10லேருந்து ஒரு 15 நாளுக்குள்ளே அது வளர்ந்து அந்த ஓட்டை வழியாக வெளியே வந்து அது நீந்த ஆரம்பிக்குது. குறைஞ்சது ஒரு 500 குட்டிகள் வந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 2000 குட்டிகள் வரைக்குமா அது வெளியிடுமா. இதில் வந்து ஒரு 5 குட்டிகள் மட்டும்தான் உயிரோடு இருக்குமா. ஏன்னா வந்து இது அதிகமாக நீந்த முடியாது. அதுக்கப்புறம் வந்து பெரிய அலை அப்படி வந்துச்சுன்னா அதோட வாலை வந்து எடுத்துகிட்டு போய் அந்த புல்லில் நல்லா சுற்றிக்கிட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு அந்த அலை போகிற வரைக்கும் அது அதே இடத்துல தான் நிற்குமாமா. ஏன்னா அது ஃபாஸ்ட்டாக நீந்த முடியாது. அதுக்கப்புறம் வந்து வேறு எந்த உயிரினத்தையும் வந்து அதை அட்டாக் பண்ணாது. அதனால் வந்து 2000 குட்டிகள் இருந்தாலும் அதில் மிஞ்சி வர்றது ஒரு 5 குட்டிகள் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஏதாவது நண்டு இதை சாப்பிட வரும்போது இதோட சுற்றுப்புறத்துக்கு ஏற்ற மாதிரி இதோட கலரை மாற்றிக்கிட்டு எங்கன்னா ஒரு ஓரத்தில் போய் ஒளிஞ்சிருக்குமா. இப்படி தான் வந்து இது பிழைக்குது. இதை வந்து சில இடங்களில் வந்து மருந்தாக கூட பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக இடத்தையுமே வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நேரில் போய் பார்த்த அனுபவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் எப்பயாவது நீங்கள் பீச் போகும்போது இந்த
பறவைகள்லாம் ஆனா இங்க ஃப்ளோரிடால பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா கூட்டமா சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பறவைகள் பார்க்கும்போது, ஏதாவது அடிபட்டுருந்துச்சு, அதால நடக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து, கண்டிப்பா இந்த இதுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஃப்ளோரிடா ஃபிஷ் அண்ட் வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் கமிஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா, அவங்க அந்த அடிபட்ட பறவைகள எடுத்துட்டு போய் ட்ரீட்மெண்ட் குடுத்து, கண்டிப்பா அத காப்பாத்தி எடுத்துட்டு வந்து அதோட இடத்துல விட்டுருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த டர்ட்டில் அதோட இன்டேக், அதோட ரிலீஸ் பிக்சர்ஸ் அதெல்லாம் வச்சு தனித்தனியா மென்ஷன் பண்ணி நீட்டா வச்சிருந்தாங்க. அடுத்து நீங்க பார்க்குறது இந்த டர்ட்டில் ஹாஸ்பிட்டல். இங்க தான் தனித்தனி டப்ல வச்சு ஒன்னொன்னுத்துக்கும் ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் குடுத்துட்ருந்தாங்க. இந்த டர்ட்டில் மாதிரி அவங்க பறவைகளும் பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 1000 பறவைகள் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 2004லேருந்து 18,000 பறவைகள வந்து அவங்க காப்பாத்தி எடுத்துட்டு போய் அதோட இடத்துல விட்டுருக்காங்களாமா. விடும்போது எப்பயுமே அது கால்ல ஒரு பேண்ட் மாதிரி போட்டுருவாங்களாம். அது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக போட்டுட்டு அத எடுத்துட்டு போய் அதோட இடத்துல விட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா, பாம்போட தோல், மஸ்கிட்டோவோட லைஃப் சைக்கிள், அப்புறம் ஈகிள் அதெல்லாம் பத்தி இங்க ஃபுல்லா வச்சிருந்தாங்க.
அடுத்து வந்து இது பறவைகள் சரணாலயம். இங்கே வந்து இந்த பேல்ட் ஈகிள் இந்த மாதிரி பறவைலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆந்தை அதெல்லாம் இருந்துச்சு. வாங்க என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பக்கத்தில் ஒரு குட்டி ஷாப் மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து இந்த டர்ட்டில் மாதிரி, ஹார்ஸ் மாதிரி கம்மல், செயின் அதெல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரு குட்டி பெண்டன்ட்டே பார்த்தீங்கன்னா வந்து $30 $40 சொன்னாங்க. பயங்கரமான காஸ்ட்லியாக இருந்துச்சு. நம்ம எப்பயும் போல் விண்டோ ஷாப்பிங் தான். அதனால் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கே ஃப்ளோரிடா வந்தபோது நல்ல வெயில், டெம்பரேச்சர் நல்லா இருந்துச்சு. முன்னாடி எதுவுமே பிளான் பண்ணோம் அப்படின்னா யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஸோ வந்து இது சடன் பிளான் தான். 2 நாளில் அங்கே இருந்தது ஓரளவு சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.